பேஷண்ட்டே கேட்பாங்க, "என்ன சார் உங்களுக்கு இவ்வளோ மூச்சு வாங்குதும்பாங்க." பட் நம்ம எப்போ எலக்ட்ரான் மிக்ஸ் எடுக்க ஆரம்பிச்சனோ, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஐ ஃபீல் பெட்டர். நல்ல லாங் பிரீத்தாக இருக்குது, டீப் பிரீத்தாக இருக்குது. நான் உங்கள் ரவிச்சந்திரன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் எடுத்திருக்கேன் மேடம். அதில் பார்த்தீங்கன்னா, பர்சனலாக எனக்கு எப்போதுமே பேசும்போது ஒரு மூச்சு வாங்கும். ஒரு வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். தலைக்கு எண்ணெய் வைக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் பிரீத் தான். ஷார்ட் பிரீத் தான் பண்ணுவேன். நம்ம ஹாஸ்பிட்டலில் அதாவது மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணும்போது பேஷண்ட்டே கேட்பாங்க, "என்ன சார் உங்களுக்கு இவ்வளோ மூச்சு வாங்குதும்பாங்க." அது என்னன்னு எனக்கே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். பட் நம்ம எப்போ எலக்ட்ரான் மிக்ஸ் எடுக்க ஆரம்பிச்சனோ, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஐ ஃபீல் பெட்டர். நல்ல லாங் பிரீத்தாக இருக்குது, டீப் பிரீத்தாக இருக்குது. எனக்கே உடம்பு ஆரோக்கியங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன்.